Hi friends, welcome. This is Sakthi. In this video, we will see exercise 1.7 la first question. What is it? Solve the following system of homogeneous equations. So, homogeneous equation na utrika na. So, first question la first time 3x plus 2y plus 7x equals 0. Okay, inga. Next na utrika na 4x minus 3y minus 2x equals 0. Next 5x plus 9y plus 23 is equal 0. Okay, ingla. Next, enna ponna abdin badina. So, augmented matrix la write pannro. Ax equal, idhi nana nana edithi na O. Okay, ingla, yelan 0 matrix na, na O nana edikira. So, okay, ingla. Next, O nana edithi na namlikku identification karta irukkoum. Okay, so A matrix namlikku enna edithirikku abdin badina. 3, 2, 7, 4, minus 3, minus 2, 5, 9, 23. இது எப்படி வந்திருக்கு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். X என்ன வந்திருக்குன்னா X, Y, Z. ஓகேங்களா? நெக்ஸ்ட் O என்ன வந்திருக்கு 0, 0, 0. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அக்மெண்டட் மேட்ரிக்ஸ் எடுத்து ரைட் பண்ண போறோம். A, B ஈக்குவல் நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும் 3, 2, 7, 4, minus 3, minus 2, 5, 9, 23, 0, 0, 0. So, first நாம் என்ன பண்ணும் அப்படின் பதியினா, first என்ன பண்ணும் so, 3, 2, 7, 0, so, நம்மலுக்கு இந்தரில்லின் 0 வரும் so, 0 வருத்துக்கு நம்ம first என்ன பண்ணும் so, matrix multiply பண்ணும் first என்ன பண்ணும் அப்படின் பதியினா, R3 so, R3 நான் என்ன பண்ணும் அப்படின் பதியினா, R3 5 இருக்கு, இங்க 3 இருக்கு so, 3 tableல multiply பண்ணும் வரும் so, 15, okay, இங்கலா so, 3 tableல multiply panna 9 3s are 27 23 3s are 69 0 okay ingla next r3 enna pannum 5 table la multiply panna 3 5s are 15 5 2s are 10 35 0 so idu next enna pannum minus pandrom next enna pandrom minus pandrom so minus panna namukku enna kedaikudhu appdin pathina 0 17 okay ingla 17 34 0 okay ingla r3 minus 5 r1 okay ingla so r3 enna eduthiren r3 minus 5 r1 next indathula 0 pannuma so adhu enna pannum 4 3 so r2 enna panna 3 table la multiply pannum endha table la multiply pandrom 3 table la 3 table la multiply panna varum 12 minus 9 minus 6 0 okay ingla so 4 r1 so 4 r1 panna enna varum 4 3 is 12 4 2 is 8 14 sorry 4 7 is 28 0 so minus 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 so panna enna varum 0 minus 17 minus 34 0 okay ingla so appa namma r2 enna pannom r2 3r2 minus 4r1 okay ingla அப்பு 0, 17, 34, sorry, minus 17, minus 34, 0. Next, R3 என்ன வந்திருக்கு, 0, 17, 34, 0. Okay, இங்கலா. Next, என்ன பண்ணப் பரம் அப்பின் பதினாம், R3 plus R2. Okay, இங்கலா. அப்பு 3, 2, 7, 0, 0, minus 17, minus 34, 0, 0, 0, 0, 0. இப்பு எப்படி இருக்கு அப்பின் பதினாம், 3 rows 0 வந்திருச்சி, பட் இங்க 17 வந்து நம்மலுக்கு எப்படி இருக்கு அப்படியும் பதினா simplify வண்டுமே இருக்குனால் simplify பண்ணிக்கிறேன் எப்படினா R2 divided by minus 17 வண்டும் பண்ணா என்ன வருனா 3, 2, 7, 0 so 17 வண்டும் பண்ணா 1, 2, 0, 0, 0, 0, 0 okay இங்கலா next நாம் என்ன பண்ணும் அப்படியும் பதினா rank of A எப்படி இருக்கு அப்படின் பதினா, rank of A பதினா, நம்மல் எப்படி இருக்கு, 2. rank of A, B எப்படி இருக்குனா, 2. number of unknowns எப்படி இருக்குனா, 3. ஓக்கியங்களா, therefore, infinity many solution வருமா, so equation எடுத்து write பண்ணும். ஓக்கியங்களா, so equation எடுத்து write பண்ணும் வரும், 3x plus 2y plus 7z equal 0. ஓக்கியங்களா, next, y plus 2 is z equal 0 okay here let
z equal t னு எடுத்து அப்ளை பண்ணிரலாம் அப்ப t னு ஈக்குவேஷன் 3 ல அப்ளை பண்ணனும் y plus 2t equal 0 and y equal minus 2t ஓகேங்களா சோ x உடைய z வேல்யூவும் y வேல்யூவும் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் அப்ளை பண்றேன் ஓகேங்களா அப்ப என்ன வரும் 3x plus 2 y உடைய வேல்யூ minus 2t plus 7 z வேல்யூ t equal 0 அப்ப 3x equal minus 40 plus 70 equal 0 3x equal plus 3t equal 0 then 3x equal minus 3t then x equal minus t x equal minus t therefore the solution is x equal minus t y equal minus 2t z equal t this is my solution okay friends ஸோ சம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஸோ கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுட்டா போதும் ஸோ ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன் ஓகேங்களா ஸோ நான் ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷனுக்கு ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னா இந்த ஜீரோ தான் டிஃப்ரெண்ட் ஓகேங்களா ஸோ அந்த ஜீரோ வந்தாவே நம்ம ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன் எடுத்து வரணும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஸோ இதுலேயே நம்மளுடைய செகண்ட் செம் என்ன கொடுத்துருவோம் 2x plus 3y minus z equal 0 x minus y minus 2z plus equal 0 3x plus y plus 3z equal 0 கொடுத்துருக்காங்க ஸோ இது எப்படி எழுதணும் ஏஎக்ஸ் ஈக்குவல் ஓ சரிங்களா இதில் ஏ நம்மளுக்கு என்ன மேட்ரிக்ஸு 2 3 மைனஸ் 1 1 மைனஸ் 1 மைனஸ் 1 த்ரீ ஒன் த்ரீ ஓகேங்களா ஸோ எக்ஸ் மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு தெரியும் எக்ஸ் ஒய் இசட் நெக்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் ஓ மேட்ரிக்ஸ் ஓ நம்மளுக்கு என்ன வரும் 0 0 0 ஓகேங்களா நெக்ஸ்ட் நம்ம ஏ பி கண்டுபிடிக்க போகிறோம் ஸோ ஏ பி என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 3 மைனஸ் 1 1 minus 1 minus 2 3 1 3 0 0 0 ஓகேங்களா ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும் ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஜீரோ பண்ணோம் எந்த ஜீரோ பண்ணோம் ஆர் த்ரீ நம்ம ஜீரோ பண்ணோம் ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா ஆர் ஒன் இன்டர்சேஞ்ச் ஆர் டூ ஸோ ஈஸியாக இருக்கும் 1 minus 1 minus 2 0 2 3 minus 1 0 3 1 3 0 நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆர் த்ரீ நம்ம ஜீரோ பண்ணோம் அப்படின்னா ஆர் த்ரீ ஓகேங்களா ஆர் த்ரீ எடுத்து ரைட் பண்ணிட்டேன் நெக்ஸ்ட் த்ரீ ஆர் ஒன் ஸோ த்ரீ டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன் என்ன வரும் த்ரீ மைனஸ் த்ரீ மைனஸ் சிக்ஸ் ஜீரோ ஸோ மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் ஓகேங்களா ஜீரோ ஃபோர் நைன் ஜீரோ ஓகேங்களா ஸோ ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் டூ ஜீரோ ஓகேங்களா நெக்ஸ்ட்டு ஆர் டூ ஸோ ஆர் டூ என்னது ஆர் டூ வேல்யூ டூ த்ரீ மைனஸ் ஒன் ஜீரோ நெக்ஸ்ட்டு டூ டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன் வரும் 2 minus 2 minus 4 0 ஓகேங்களா ஸோ கேன்சல் பண்ணால் மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் ஓகேங்களா 0 5 3 0 எடுத்து ரைட் பண்ணிடலாமா அப்போ என்ன வரும் ஆர் டூ ஃபைவ் ஜீரோ ஃபைவ் த்ரீ ஜீரோ நெக்ஸ்ட் ஆர் த்ரீ என்னது ஜீரோ ஃபோர் நைன் ஜீரோ நெக்ஸ்ட் என்ன வரும் ஃபைவ் நைனும் கேன்சல் பண்ணோம் ஓகேங்களா ஸோ அப்போ ஆர் டூ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் ஸோ இது என்ன பண்ணோம் ஆர் டூ ஆர் டூ மைனஸ் டூ டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன் ஆர் த்ரீ என்ன பண்ணோம் ஆர் த்ரீ மைனஸ் த்ரீ டைம்ஸ் ஆஃப் ஆர் ஒன் ஓகேங்களா நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் த்ரீ அண்ட் ஆர் த்ரீல இந்த நம்பர்ஸ் சாரி செகண்ட் காலமை ஜீரோ ஆக்கணும் அப்போ என்ன வரும் ஆர் த்ரீ ஆர் த்ரீ ஃபைவ் டைம்ஸ் ஆஃப் ஆர் த்ரீ மைனஸ் ஃபோர் டைம்ஸ் ஆஃப் ஆர் டூ ஓகேங்களா ஸோ அப்போ நம்ம ஜீரோ பண்ணலாம் ஸோ ஜீரோ பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க ஸோ ஆர் த்ரீ ஆர் த்ரீ என்ன பண்ணுவோம் ஃபைவ் டைம்ஸ் ஆஃப் ஜீரோ ஃபைவ் ஃபோர்ஸ் ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் நைன்ஸ் ஆஃப் ஃபார்ட்டி ஃபைவ் ஜீரோ ஓகேங்களா நெக்ஸ்ட் இது ஃபைவ் டைம்ஸ் பண்ணோம் ஃபோர் டைம்ஸ் ஆஃப் ஆர் டூ ஸோ ஆர் டூ பண்ண வரும் ஜீரோ டுவெண்ட்டி ஃபோர் த்ரீஸ் ஆர் டுவெல் ஜீரோ மைனஸ் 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 ஜீரோ ஜீரோ ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் மைனஸ் டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் மைனஸ் டுவெல் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ 33 0 ஓகேங்களா ஸோ 1 மைனஸ் 1 மைனஸ் 2 0 0 5 3 0 நெக்ஸ்ட் 0 0 33 0 ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஸோ இப்போ நம்மளுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ரேங்க் ஆஃப் ஏ எப்படி இருக்குது ரேங்க் ஆஃப் ஏபி எல்லாமே நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 3 ஈக்குவல் அன்னவுன்ஸ் அப்போ நம்மளுடைய அன்னவுன்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கு ஓகேங்களா தேர்ஃபோர் இட் ஹேஸ் சிஸ்டம் ஹேஸ் கன்ஸ்டன்ட் இட் ஹேஸ் எ ட்ரிவியல் சொல்யூஷன் இட் ஹேஸ் எ ட்ரிவியல் சொல்யூஷன் ஓகேங்களா ஹோமோஜினியஸ்னா டேட்டா சொல்லலாம்
x equal 0, y equal 0, z equal 0. Homogeneous la நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ட்ரிவியல் சொல்யூஷன் எல்லாமே ஈக்குவலா இருந்தா x equal 0, y equal 0, z equal 0 னு டைரக்டா சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம் ரொம்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் டவுட்னா ரிவைண்ட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா புரியும். உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏதாவது ஒரு இடத்துல நீங்களே கை வச்சு கண்டுபிடிச்சு கை வச்சு இந்த இடத்துல இந்த ஒன் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சம்ஸ் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், உடனுக்குடனே என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.